ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான பொதுநலன் கருதி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த கோவிட் டைமில் வெளியிருந்து வாங்குகிற வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் தான் விளைஞ்சிருந்தாலும் பல இடங்கள்லேருந்து பல்வேறு வண்டிகள் மூலமாக வெவ்வேறு கடைகள்லேருந்து பல கைகள் பட்டு தான் நம்ம வெஜிடபிள்ஸை வாங்கிட்டு வரோம். ஸோ அது அப்படியே இந்த மாதிரி கோவிட் டைமில் நம்ம யூஸ் பண்ணிட முடியாது. நார்மலி எந்த டைமுமே நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் தண்ணியில் கல்லுப்பு மஞ்சள் சேர்த்து காய்கறிகளை நல்லா க்ளீன் பண்ணி எப்படி பக்குவமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நம்ம இதை கரெக்டாக பக்குவமாக செய்கிறப்போ, அதாவது நல்லா கல்லுப்பு மஞ்சள் சேர்த்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் அதை ட்ரை பண்ணி அதை ஃபேன் காற்றுலையே ட்ரை பண்ணி நம்ம அதை நல்லா வர துணி போட்டு நல்லா அந்த ஈரத்தை எடுத்துட்டு நெட்டட் கவர் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதில் கவர் பண்ணி வச்சு, அதாவது ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும் நம்ம கவர் பண்ணுற வெஜிடபிள்ஸை. ஸோ அந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ரெஃப்ரிஜரேட்டர் யூஸ் பண்ணவே வேண்டியதில்லை. ஸோ நம்ம வெளியவே வச்சு ஃபஸ்ட்டு வாடுற காய்களை இருந்தால் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான காய்களை செகண்டாகவும் கிழங்கு வகைகளை லாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அதோட சத்துக்கள் குறையாமல் கிருமிகள் அண்டாமல் நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வீடியோ தான் எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்கிட்டு வர காய்கறிகளை டக்குன்னு கிச்சனுக்கு கொண்டு யூஸ் பண்ணாமல் நம்ம கல்லுப்பு மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணுறப்போ அதில் இருக்கிற கிருமிகள் அண்ட் தூசுகள் எதுவாக இருந்தாலும் சுத்தமாக க்ளீன் ஆகிடுங்க. கல்லுப்பு அண்ட் மஞ்சளுக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது இல்லையா? ஸோ முடிஞ்சளவு இந்த மாதிரி எல்லா காய்களையும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு பார்க்கலாங்க. சரிங்களா? ஸோ இது கிருமிகள் தாக்கத்திலிருந்தும் நம்ம தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக கெமிக்கல்ஸ் மேலே அடிக்கிறாங்க இல்லையா? ஸோ அதில் இருந்தும் நம்ம காய்களை க்ளீன் பண்ணி கொஞ்சம் விளைவிக்கிறது தான் கெமிக்கல்ஸ் போட்டே விளைவிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக போடுற அந்த கெமிக்கல்ஸையாவது க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஃபேன் காற்றுல உலர வச்சு அடுத்தது ஸ்டோர் பண்ணிக்கிறது தாங்க. ஓகே, இப்போ எப்படின்னு பார்க்கலாம்.